ரீசெண்டாக நம்ம திருச்சியிலேருந்து டெல்லி போகிறதுக்கு தமிழ்நாடு சம்பர்காந்தி எக்ஸ்பிரஸ் தாங்க டிக்கெட் புக் பண்ணியிருந்தேன். ஸோ டோட்டல் டிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா 2524 கிலோமீட்டர், 40 மணி நேரம் ட்ராவலுங்க. திருச்சிக்கு விடிய காத்தால 3 மணிக்கு வரணும், 3:45 போல் தான் வந்தது. வந்தோடனே ஏறி படுத்துட்டேன். ஸோ எக்மோரில் தான் கண்ணு முடிச்சு. எக்மோரில் லோக்கோ என்ன கொடுத்துருக்காங்க செக் பண்ணுறதுக்காக போயிருந்தேன். வேஸ்ட் ராயபுரம் தான் கொடுத்துருந்தாங்க. அதை பார்த்துட்டு எங்கள் கோச்சுக்கு வரவள்ள பார்த்தீங்கன்னா க்ளீனிங் டீம் வந்து பக்காவாக க்ளீன் பண்ணியிருந்தாங்க. ஸோ சூப்பராக இருந்தது. இந்த ட்ரெயின் இன்னொரு ஸ்பெஷல் கேட்டிங்கன்னா, ராஜஸ்தானியாக இருக்கட்டும், தமிழ்நாடு ஜிடியாக இருக்கட்டும், ஸ்டாப்ஸ் ரொம்ப அதிகம். ஸோ அதாவது ராஜஸ்தானியை விட இந்த ட்ரெயினில் ஸ்டாப்ஸ் ரொம்பவே கம்மி. ஸோ மொத்தமே 5 ஸ்டாப் தான் டெல்லிக்கு, சென்னையிலேருந்து கம்பேர் பண்ணுறப்ப. ஸோ வண்டி நல்ல ஒரு ஸ்பீடில் தாங்க போனாங்க, 130 வரைக்கும் போனாங்க. நல்ல ஒரு ஸ்பீடில் தாங்க வண்டி போயிட்டு இருந்தாங்க. ஸோ அன்ஷெட்யூல் ஹால்ட் அங்கங்கே சின்ன சின்ன ஸ்டாப் நின்னாங்க, அவ்வளோதான். மற்றபடி எல்லாம் வண்டி பக்காவாக இருந்தது. Day 1 அப்படியே கிளம்பிட்டாச்சு. Day 2 பார்த்தீங்கன்னா எங்களுக்கு மத்திய பிரதேசோட கேபிட்டலான போபாலில் தாங்க நிப்பாட்டினாங்க. ஸோ அங்கே சப்பாத்தி தாங்க மார்னிங் வாங்கணும். 4 சப்பாத்தி 50 ரூபா நாங்கள் வாங்கி சாப்பிட்டு அதே பொழுது அப்படியே ஈவினிங் வரைக்கும் போயிடுச்சு. ஸோ அப்படியே ஈவினிங் ஹசரத் நிசாம் ஸ்டேஷனுக்கு வெளியே வந்துட்டோம். ஸோ இதோட வீடியோ முடிச்சுக்கிறேன். வீடியோ அப்படி தான் மறக்காம லைக் பண்ணுங்கள். ஃபுல் வீடியோ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் கமெண்ட் லிங்க் பண்ணியிருக்கேன், மறக்காம